நம்மளோட ஸ்மோகி ஸ்பைசி சிக்கன் தந்தூரி ரெடி ஆகிட்டே இருக்கு. ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு சண்டே, ஸோ ஹாப்பி சண்டே டு யூ. ஐ திங்க் இந்த வீடியோ உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும்போது என்ன டே அப்படின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து எடிட் பண்ண வீடியோ ஒன்றே வந்து ஆல்ரெடி வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமே பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐ திங்க் இந்த வீடியோக்கு முன்னாடி அது பப்ளிஷ் ஆகிடும். சரி, ஓகே கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பிச்சைக்கார மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிட்டு இப்போ வந்து இன்றைக்கான ஃபன் டே எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கிரில் சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து என் கூட பிறந்த உடன்பிறப்பு வந்து க்ரியேட் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் காலேஜில் அதெல்லாம் சொல்லியே தரலங்க. உண்மையிலேயே வந்துட்டு என்னை ஏமாற்றிட்டாங்க எங்கள் காலேஜில். ஸோ அதனால் வந்துட்டு நானே அதை வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ நமக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம் இல்லையா? ஸோ அதனால் வந்து கற்றுக்கிட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு அதை பண்ணுறதுக்கு நாங்கள் என்னென்ன ஃபன்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரியா? ஸோ இப்போ வந்து அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம என்னென்ன என்டர்டைன்மெண்ட் இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் ஃபன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஃபன்னாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டோன்ட் ஸ்கிப் த வீடியோ. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல்ஸ் முறையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த ஃபர்தர் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு குழி தோண்டுறதுக்காக வந்து குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் காரை வந்து ஷெட்டிலேருந்து எடுத்து வெளில நிப்பாட்டியாச்சு. என் கார் மட்டும் ஷெட்லேருந்து வெளியே வந்துடுச்சு. டிராக்டர் ரிப்பேர் பார்த்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு குழி வெட்டுனது எப்படி கெட்டிருக்கும் அப்படின்னு பாருங்கள். ரொம்ப காமெடியாக தான் இருக்கும். ஏன்னு தெரியுமா? ஆக்சுவலாக வந்து குழி ரொம்ப ஆழமாக வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெட்டணும். ஆனால் வந்துட்டு கீழே வந்து ரொம்ப இறுகி போச்சு. இந்த காரை ஏற்றி கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்க்கிங் போட்டே வந்துட்டு ஒரு எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னா ஒரு 5-6 வருஷம் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இறுகி போச்சு. ஸோ ரொம்ப குழி தோண்ட முடியல. ஸோ அதனால் ஒரு மீடியம் ஸ்டேஜுக்கு தோண்டிட்டு அப்படியே கல்லை வச்சு அப்படியே கொஞ்சம் உயரம் கொடுத்துரும் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டப் கொடுத்துருக்கேன். ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும் செட்டப்பு. பட் நமக்கு முக்கியம் வந்து செட்டப்போ கெட்டப்போ இல்லை. நமக்கு முக்கியம் நமக்கு சிக்கன் தான். ஸோ அதை வந்து இது பண்ணிக்கலாம். இதில் பண்ணிக்குவோம். இன்னும் கொஞ்சம் கூட ஹைட்டை கூட்டிக்கிட்டு பண்ணிக்கலாம். எங்களோட பார்க்கிங் பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட பார்க்கிங் ஏரியா. இதோ மாமரம், முருங்கை மரம், அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் லெமன் ட்ரீ. இது ஒரு லெமன் ட்ரீ. இது எங்கள் அப்பாவோட டிராக்டரு. அங்கே நிற்கிறது தான் என் செல்லக்குட்டி கார். தட்ஸ் மைன் கார். இது எங்களோட வீட்டு தோட்டம். கீரை. இந்த கீரைக்கு பேர் வந்துட்டு புளிச்சி கீரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் செடி. அப்புறம் இந்த கத்திரிக்காய் செடிக்குள்ளேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச மின்ட்டு. இந்த நடுவில் தெரியுது பார்த்தீங்களா? அதான் மின்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு லெமன் ட்ரீ இருக்கும். டோ எங்களுக்கு லெமன் ட்ரீ அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். லெமன் வந்து நாங்கள் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்குவோம். ஸோ எங்களுக்கு இந்த லெமன் ட்ரீ அப்படிங்கிறது பிடிக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கனுக்குமே இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே லெமன் பிடுங்கி நம்ம சமைக்கலாம். சைடு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எங்கள் அம்மாவோட பூச்செடி. இந்த செடியும் இந்த செடியும். இப்போ நம்ம மேரினேஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். சால்ட் வந்து நான் இப்போ வந்து கம்மியாகவே போட்டுக்கிறேன். ஏன்னா மசாலா போடும்போது தந்தூரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு சால்ட் வந்து கம்மியாக போட்டால் தான் டேஸ்ட்டு. அடுத்தது டர்மரிக் பவுடர் ஃபார் ஸ்மெல்லிங்காக. அடுத்தது நார்மல் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். நான் காரம் அதிகமாக சாப்பிடுவேன், அதனால் காரம் அதிகமாக போடுறேன். வேணும்னா குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கோழி அதிகமாக எடுத்துருக்கிறேன். அதனால் வந்துட்டு எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலரிங்காக காஷ்மீர் சில்லி பவுடர். அதுக்கப்புறமா வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நான் கோழி வந்து 1.25 கிலோ முழு கோழி வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு ஏற்றது மாதிரியான குவான்டிட்டியில் நான் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைங்கிறத வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கர்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கர்டு. அடுத்தது வந்துட்டு நீங்கள் சாட் மசாலா ஆட் பண்ணுறதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து சிக்கன் மசாலாவோட அந்த ஸ்மெல்லிங் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சிக்கன் மசாலா என்னோடய குவான்டிட்டிக்கு ஏற்றது மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா இஸ் மச் பெட்டர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். லெமனில் இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துருங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு லெமன் வந்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து சிக்கனோட மேரினேட் ஆகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு. நான் 1 லெமன் கட் பண்ணி புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்னோடய சிக்கன் குவான்டிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு நான் ஒரு லெமன் நல்லா ஒரு பெரிய லெமனாகவே 1 லெமன் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் தெரியும்ல. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான், விட்டுடலாம். எனக்கு ஸ்பைசி வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்பைசிக்காக பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்னது மாதிரி பாருங்கள், நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. உங்களுக்கு கலரிங் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் கோழியில் இருக்கிற ஸ்கின் தான் டேஸ்ட். எனக்கு ஸ்கின் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமல் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்கின் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டாக மேரினேட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக நல்லா மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதை 1 hour வரைக்கும், அப் டு 1 hour வரைக்கும் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ ரெஸ்ட் கொடுத்தா தான் மசாலா எல்லாமே நல்லா சாரும். ஸோ இதுக்காக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் நல்லா மசாலா இன்னும் நல்லா பிடிக்கும். ஸோ நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் தான் இதை வைக்க போகிறேன். Now I am going to show you how to prepare tandoori. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. ஆல்ரெடி நம்ம மேரினேட் எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். சாக்கோல் இஸ் கெட்டிங் ரெடி. சாக்கோல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் சாக்கோல் எப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த பிளேஸ் எப்படி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஐ திங்க் கொஞ்சம் டார்க்காக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ பிகாஸ் வந்து இங்கே லைட்டிங்ஸ் கிடையாது. அதனால தான் வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ லைட்டிங்ஸ் கிடையாது. அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக தெரியும். பட் வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு விசிபிளில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாக்கோல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பீஸா வந்து ஆட் பண்ணலாம். நான் ரொம்ப ஸ்மோக்கியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி லைட் ஃபயரோட வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. பட் கொஞ்சம் வந்து நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கணும், இல்லைனா வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். இன்னொரு பீஸ் போடலாம். அந்த கலர் உங்களுக்கு சிக்கன் பீஸ் இருக்கிறது தெரியுதா? எனக்கே தெரியலையே. இது இங்கே இருக்குது, சாரி. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த 4 பீஸை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா புரட்டி விடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான், கருகி போய்டும் ரொம்ப. அப்புறம் தந்தூரியாக இருக்காது. ஆக்சுவலாக ஒரு டேஸ்டியாக சிக்கன் சாப்பிட்றதுக்கு எவ்வளோலாம் பண்ண வேண்டியிருக்கு. லாஸ்ட்டாக வந்து கொடைக்கானலில் இந்த மாதிரி வந்துட்டு அடுப்பில் சமைச்சது. இப்போது அதுக்கப்புறம் இப்போ தான் பூம் பூம் பூம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்மோக்கி ஸ்டைல் தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஜெர்வின், இது எப்படி இருக்கு? இப்போ நீ சொன்னிய எப்படி இருக்கு? இது எப்படி இருக்குண்ணே? ஏய், இப்போ என்னமோ சொன்னல, எப்படி சொன்ன? இங்கிலீஷில் சொன்னல, எப்படி சொன்ன? எப்படி இருக்கு? எம்மியா இருக்கா? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீ சொன்ன மாதிரி இருக்கா? என்ன சொன்ன? நல்லா மாதிரியே இருக்கு. நீ அப்போ இங்கிலீஷில் சொன்னல, எப்படி சொன்ன? இது யாரும் ஃப்ரீயா கொடுத்த பீன்ஸ் தானே? எப்படி கிடைச்சா உனக்கு என்ன? ஓசில கிடைச்சா உனக்கு நல்லாக்கா? இப்போ நம்மளோட ஸ்மோக்கி ஸ்டைல் சிக்கன் தந்தூரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்மளோட பிரியாணி காம்பினேஷனாக வச்சு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு எனக்கு மயோனஸ் சாஸ் அந்த சாஸ் எதுவும் பிடிக்காது அப்படிங்கிறதுனால வந்துட்டு வெறும் சிக்கன் மட்டும் வச்சு டேஸ்டியாக சாப்பிட போகிறோம். இப்போது நம்மளோட பிரியாணி காம்பினேஷனோட ஸ்மோக்கி ஃப்ளேவர் சிக்கன் தந்தூரி சாப்பிட போகிறோம். பார்த்துக்குங்க, சிக்கன் தந்தூரி. அதுக்கப்புறம் இது வந்து மட்டன் சுக்கா. திஸ் இஸ் ஆனியன் ரைத்தா. ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு. ஓ கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளோட ஸ்மோக்கி ஸ்டைலில் வந்து தந்தூரி ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இது பண்ணுறதுக்கு படாத பாடுபட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இந்த தந்தூரி சிக்கனை நம்ம சாப்பிட்றதுக்கு கடையில் 500 ரூபா கொடுத்தா அவங்களே கொடுத்துருவாங்களே அப்படின்னு நீங்கள் எல்லாமே யோசிக்கலாம். இதே மாதிரி ஒரு கொஸ்டினை நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கும்போது வந்துட்டு எங்களோட பேக்கரி ப்ரொஃபஸர் என்ன பண்ணார் அப்படின்னா வந்துட்டு பப்ஸு போடுறதுக்கு டோர் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ நான் கேட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு டோர் ரெடி பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பப்ஸை நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு கடையில் 10 ரூபா கொடுத்தா அவனே கொடுத்துருவான்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவர் மொக்கை, அதாவது வந்து அன்றைக்கி தான் நான் மொக்கை ஆஃப் த டே. அதனால் வந்து பேக்கரி கிளாஸில் நான் வாயை திறக்கிறது இல்லை. அது என்ன மொக்கை பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ இதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டே படிக்காமல் இருக்கலாம்டா நாயே அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் வந்துட்டு அப்போவே முடிவு பண்ணிட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி அதை சாப்பிடணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் எதுனாலுமே வந்துட்டு நான் ஹோம்மேடாகவே நான் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட கற்றுக்கிட்டேன் அப்போ இருந்தே. ஏன்னா அப்போவே வந்துட்டு சென்னையில் வந்து ஃப்ளாட்டில் தானே இருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு சமைக்கிறது எல்லாமே வந்துட்டு எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே இங்கேருந்து ஊர்லேருந்து அங்கே எடுத்துகிட்டு போய் அங்கேயே சமைச்சு சாப்பிடவும் செஞ்சோம். ரொம்ப கை வலிக்குது, கையை தூக்கிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அப்படி தான் வந்து சமைச்சு எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போவுமே வீட்டில் வந்துட்டு என்னோட யங்கர் பிரதர் வந்து தந்தூரி சிக்கன் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நான் வந்துட்டு ஓகே தந்தூரி சிக்கன் இன்றைக்கி வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து இன்றைக்கி காலையிலேருந்து இதை பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தாலும் கேப்பில் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஒரு குட்டியாக தூக்கத்தை போட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி போயிட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு யாரோ ஒருத்தர் யூடியூபர் நியூவாக சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட எல்டர் பிரதர் ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போனார். பார்த்தேன். ஸோ பார்த்து பேசிட்டு வந்து தான் இந்த தந்தூரி ஒர்க்கெலாம் பார்த்தேன். இப்போ ஆக்சுவலாக வந்து இது மதியானமாக செய்கிறதுக்கு தான் பிளானு. ஆனால் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மதியானம் ஒரு சின்ன சொதப்பல், என் தம்பி வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் இப்போ பண்ண வேணாம் நைட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால வந்துட்டு நான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு தான் இப்போ தான் பண்ணோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம பிரியாணியோட அக்காமினேஷனாக வச்சு சாப்பிட போகிறோம். அப்போ சாப்பிடும் போது நான் வீடியோ எடுத்து காட்டுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆனால் தயவு செஞ்சு வயிற்றுச்சல் படாதீங்க, எனக்கு ஆல்ரெடி அல்சர் கம்ப்ளைண்ட் வேறு இருக்குது. நீங்கள் வயிற்றுச்சல் பட்டு அதனால் வந்து எனக்கு ஏதாவது வந்துட்டு ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே ஆனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அந்த தந்தூரி சிக்கனை நான் முடிக்க மாட்டேன். பிகாஸ் ஐ எம் அ ஃபேன் ஆஃப் தந்தூரி சிக்கன், ஐ எம் அ லவர் ஆஃப் தந்தூரி சிக்கன். சரி ஓகே கைஸ், கீப் வாட்சிங். இன்றைக்கி நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறதவே நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே கைஸ், கீப் வாட்சிங். உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அந்த சின்ன பையன் ஒரு பையன் பேசினா தெரியுமா, அவன் யார் அப்படின்னா வந்துட்டு அவனும் எனக்கு தம்பி தான். பிகாஸ் வந்து அவன் என்னோட சித்தி பையன். ஸோ சின்ன பையன் தான், அவன் தான் எப்போவுமே எங்கள் வீட்டில் இருப்பான். ஸோ அவன் வந்து அந்த சிக்கனை வந்து ரெடி பண்ணுறதுலேருந்து வந்துட்டு அவன் ஃபிஷ்ஷா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். பட் இது ஃபிஷ் இல்லடா, இது சிக்கன் அப்படின்னோடனே வந்துட்டு வாவ் சிக்கன் எம்மியாக இருக்குது, பார்க்கும்போதே அவன் எம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அதனால தான் ரிப்பீட்டடாக வந்துட்டு இது எப்படி இருக்குது இங்கிலீஷில் சொன்னியே அதை ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அதனால தான் வந்து இப்போ வீட்லேயும் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு சிக்கன் பீஸை சாப்பிட்டுட்டான். ஸோ நைட்டு டின்னருக்கு வேறு அவர் வருவார். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து அப்பவும் சாப்பிடுவார். ஸோ காட்டுறேன், நான் அதையும் காட்டுறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் சிக்கன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். உண்மையிலே அந்த சின்ன பையன் சொன்ன மாதிரி எம்மியாக தான் இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்னேன் தெரியுமா, அந்த ஸ்மோக்கியோட ஃப்ளேவர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சூப்பராகவே ஸ்மோக்கியோட ஃப்ளேவர் இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி ஓகே, நான் சாப்பிட்டுட்டு வந்து வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஓகே
ஹே கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு டின்னர் டைம் இஸ் ஓவர். ஸோ டைம் அந்த ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 9 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாளைக்கு கொடைக்கானல் போகிறதுக்கான பேக்கிங் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ அந்த பேக்கிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சுன்னா பிக் பாஸ் பார்க்கலாம், அப்படி இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக போய் தூங்க போகலாம். இப்போ வந்துட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு vlogல வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு vlogல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆல்ஃபி. பை பை ஃப்ரம் ரெட் டைரி.